இன்றைக்கி நம்ம ஒரு புது விதமான வீடியோஸ் பார்க்க போகிறோம். இது பம்மலில் இருக்கிற ஒரு ஃபுட் கடை. ஃபுட் நல்லா தான் இருக்கும். இங்கே எல்லாமே ரீசனபிள். நாங்கள் நிறையா வாட்டி இங்கே ட்ரை பண்ணியிருக்கோம். நாங்கள் அங்கே ஒரு டிஷ் மட்டும் வாங்கிட்டு நாங்கள் அங்கே எங்களுக்கு உட்காந்து சாப்பிட்ணுன்ற ஐடியா இல்லை. ஃபஸ்ட் பார்க்கும்போது போகலான்னு நினச்சோம். அதுக்கப்புறம் மைண்ட் மாதிரி நாங்கள் வேறு எங்கேயாவது டிஃப்ரெண்ட்டாக போகணும் அப்படின்னு யோசிச்சுட்டு முதல்ல பிரியாணி ஒரு கடையில் வாங்கினோம். அப்புறம் தந்தூரி வாங்கினோம். அப்புறம் இடத்த தேடி இங்கே ஒரு ரொம்ப சைலண்ட்டான ஒரு கிரவுண்ட் லொக்கேஷனுக்கு எங்களுக்கு கிடச்சிது. ஒரு சைடில் ஃபுல்லாக மரமாக, அதனால நாங்கள் அது உள்ளே போக ஆரம்பித்தோம். உள்ளே போய் பார்த்தா அங்கே யாருமே இல்லை. சுற்றி பார்த்தா நல்லா இருந்தது. மரத்தடி, ஒரு குட்டி வீடு மாதிரியான ஒரு கட்டியிருக்காங்க. ஆனால் அது இப்போது டிஸ்ட்ராய் பண்ண மாதிரி இருந்தது. ஸோ நாங்கள் அங்கே உட்காந்து சாப்பிட்லாமான்னு யோசித்தோம். ஏன்னா நாங்கள் ஃபுட்டு வாங்கிட்டோம். இலைலாம் நாங்கள் தனித்தனியாக வாங்கிட்டு வந்துட்டு சரி இங்கே உட்காந்து சாப்பிட்றலாம் அப்படின்னு ஒரு பிளானை போட்டு இலை எல்லாத்தையுமே விரித்து வைக்க ஆரம்பித்தோங்க. அப்புறம் சுற்றி பார்த்தா நல்லா தான் இருந்தது இடம். சடனாக ஒரு எருமை மாடு வேறு இருந்துச்சு. கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. எங்கே எருமை மாடு ஓடி வந்து எங்களோட சாப்பாடை ஷேர் கேட்டுருமோன்ட்டு, சரி பரவாயில்ல அதை துரத்தி விட்டுட்டு சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லி நாங்களும் பிளான் போட்டோம். அதுக்கு தான் எங்கள் ஹஸ்பண்ட் கூட இருக்காங்களா, அவங்க துரத்திடுவாங்கன்ற நம்பிக்கை தான். நாங்கள் அதுக்கப்புறம் இலையை போட்டுட்டு சைடிஷ்க்கான ஒரு தனியாக ஒரு குட்டி இலை அவங்கக்கிட்டே கேட்டு வாங்கினோம், வைக்கமே இல்லாமல். அதையும் வச்சுட்டு எல்லாத்தையும் வச்சு சாப்பிட ஆரம்பித்தோம். நாங்கள் வாங்கினது 2 டிஷ் தாங்க. 1 கிலோ பிரியாணி, அப்புறம் தந்தூரி வாங்கிட்டு சாப்பிட்லாம் எல்லாம் வச்சு. அதான் எப்படி இருக்குது, கலர் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் க்ளோஸ்அப்பான சில கிளிப்ஸ் எடுத்துக்கிட்டு இருந்தோம். இது எடுத்து அதை வச்சு சாப்பிட்றதுக்கு தாங்க கொஞ்சம் லேக் ஆச்சு. நாங்கள் வேறு புதுசு வேறையா, எங்களுக்கு வீடியோவை எந்த பக்கம் பிடிக்கிறதுன்னு கூட தெரியல. அதனால தான் பாதி ஃபோக்கஸு செருப்புலேயே போச்சு. தப்பாக நினச்சிக்காதீங்க. அப்புறம் நாங்கள் பிரியாணி பார்க்க இங்கே டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். இதுவும் நாங்கள் பம்மலில் ஒரு லொக்கேஷனில் தான் வாங்கினோம். எண்ணெய் 2 பேருக்கு சேர்த்து 1 kgs வாங்கினோம். ஃபஸ்ட்டு டவுட்டாக இருந்தது எங்களால் சாப்பிட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் நாங்கள் சரி என்விரான்மெண்ட்லாம் புதுசாக இருக்குது, சாப்பிட முடியும்னு நினச்சி தான் நாங்கள் ஃபுல்லத்தையும் ஒரே இலையிலே கொட்டி சாப்பிட ஆரம்பித்தோம். நீங்களே பார்ப்பீங்க நான் எவ்வளோ ஸ்லோவாக கொட்டிக்கிட்டு இருக்கேன்ட்டு. என் ஹஸ்பண்ட் கடுப்பாகி சீக்கிரம் கொட்டுமா பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாத்தையும் படக்குன்னு கொட்டி விட்டுட்டாங்கல. பார்க்கவே நல்லா இருந்துச்சு. நீங்களும் பார்க்குறீங்கல்ல, நல்லா தானே இருக்குது பார்க்க. என்ன எங்களுக்கு எல்லா சைட் டிஷ்ஷும் கொடுத்தாங்க. ஆனால் அங்கே இலை எங்கே கொஞ்சம் சின்னதாக இருந்தனால நாங்கள் சைட் டிஷ்ஷெல்லாம் அவ்வளோவா கொட்டிக்கல. வெறும் தந்தூரியும் பிரியாணியும் மட்டும்தான் நாங்கள் வச்சு சாப்பிட்டோம். நீங்களே பார்க்கலாம், சுற்றி ஒரு வாட்டர் பைப் லைன் போயிட்டுருக்கு. என் ஹஸ்பண்ட் நின்றுட்டுருக்காப்புல. பின்னாடி ஃபுல்லாக எருமை மாடு, பின்னாடி ஒரு குட்டி வீடு மாதிரி இருக்குது, பைக் நிற்கிது. இதுதான் இன்றைக்கி எங்களுக்கு சாப்பிட்ற லொக்கேஷன். என் ஹஸ்பண்ட் சாப்பிட்ற ஆர்வத்தில் கேக்கி உட்காந்து சாப்பிடவே ஆரம்பிச்சிட்டாங்க. கேமராமேனாக இருக்கும்போது நம்ம இதெல்லாம் சகிச்சு தாங்க ஆகணும். கூட ஒரு ஆள் இருந்தால் இவங்க முதல்ல சாப்பிட்டுட்டு கொஞ்சம் சீன் போட தான் செய்வாங்க. என்ன பண்ணுறது, நம்ம அதுக்கப்புறம் தான் சாப்பிட வேண்டிய ஒரு நிலமை. சரி ஃபோக்கஸ் பண்ணி எடுப்போம். நானும் சரி தின்னு தொலைங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஃபோக்கஸ் பண்ணி எடுத்து கொஞ்ச நேரம் சொதப்பினேன். அப்புறம் நான் கேமராவை கீழே வைக்கலாம் அப்படின்னு யோசிச்சு நின்றுட்டே இருந்தேன். இந்த பிள்ளை பாட்டுக்கு சாப்பிட்டுக்கிட்டே இருக்குது, நம்மளுக்கு காலியாயிருமோ அப்படின்ற ஒரு பயத்தில் நான் உட்காந்து சாப்பிட்றேன்ப்பா அப்படின்னு சொன்னேன். அதனால தான் நீங்கள் பரவாயில்ல கேமரா வைங்க கூடன்னு அவங்க வாங்கிக்கிட்டாங்க. வாங்கி சைடில் வச்சு நாங்கள் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். நல்ல வேலை எனக்கும் சாப்பாடு கொஞ்சம் கிடச்சிது. நானும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். நீங்களே பார்க்கலாம், நானும் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட ஆரம்பிச்சிருந்தேன். நல்லா தாங்க இருந்தது. புது ஒரு விதமான ஒரு ஹோட்டல் கூட, அது ஒரு ரெஸ்டாரண்ட்டும் கிடையாது, ஒரு தாபாவும் கிடையாது. இதுக்கு முன்னாடி நாங்கள் தாபா போயிருந்தோம். சரி ஓப்பன் ஹேரில் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு இந்த லொக்கேஷன் லக்கியாக கிடச்சிது. நல்லா தான் இருந்துச்சு. மரத்தடியில் தரையில் உட்காந்து ஒரு யாருமே இல்லாத ஒரு இடத்துல எருமை மாடு, அப்புறம் ஒரு சில நாரப்பறவைகள், அப்புறம் காக்கா, இதெல்லாம் சத்தத்தோடு உட்காந்து இன்றைக்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். நாங்கள் வீட்டில் சாப்பிட்லான்னு பிளான் பண்ணோம். ஆனால் வீட்டில் சரி நம்ம வெளியில் போய் சாப்பிட்லாம் அப்படின்னு யோசித்து நாங்கள் 2 பேரும் அப்படியே வீட்டிலேருந்து எஸ்கேப் ஆகி வந்தோம். நாங்கள் வாங்கின கடைகளில் டின்னர் உட்காந்து சாப்பிட்ற ஃபெசிலிட்டிஸ் கொஞ்சம் கம்மி தான். 4 பேர் 5 பேருக்கு மேலே அங்கே உட்காந்து சாப்பிட முடியாது. அங்கே ரஷ்ஷாக இருந்தனால தான் நாங்கள் நெக்ஸ்ட்டு பிளானாக இந்த லொக்கேஷனை யோசித்தோம்.
இங்கே எங்கேயாவது சுற்றி பார்த்துட்டு வேறு எங்கேயாவது உட்காந்து சாப்பிட்லாம் அப்படின்ற ஒரு ஏதோ ஒரு குருட்டு தைரியத்தில் நாங்கள் வாழை இலை எல்லாத்தையுமே வாங்கிட்டு வந்துட்டோம். இந்த இடம் கிடச்சனால உட்காந்து நல்லா சாப்பிட்டுட்டு 1 கிலோ பிரியாணியும் 2 பேரும் சேர்ந்து சாப்பிட்டுட்டு காலியாக ஆயிடுச்சுங்க. நான் கொஞ்சம் தான் சாப்பிட்டேன். என்ன பண்ணுறது, இவங்க வீடியோ எடுக்க வைக்கிறேன்னு சாக்கில் எல்லாத்தையும் கடன்னு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான் கேமராமேனாக இருந்தால் பிரச்சனையே. இங்கே பாருங்கள், பாட்டுக்கு சாப்பிட்டுட்டு என் கையில் கேமராவை கொடுத்துட்டு கிளம்பிருச்சு. இந்த வீடியோ இப்போது நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு புதுவிதமான இடத்துலேருந்து நாங்கள் போட ரெடியாக இருக்கோங்க. பாய்.